பிரபு வரேன்னு சொல்லியிருந்தானே, எங்கே காணோம்? ஹாய் பாட்டி, எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு நகரத்து வாழ்க்கை ரொம்ப போர்டிச்சு போச்சு பாட்டி. அதனால தான் என் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கேன், இங்கே என்ஜாய் பண்ணேன். வடத்தங்கம், நாங்கள் நல்லா இருக்கோம். கண்ணுங்களா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. ஹாய் பாட்டி, நாங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம். நாங்கள் ரொம்ப நாளாக பிரபு எங்களை கூட்டிகிட்டு வர சொல்லி கேட்டோம். அவன் இப்போ தான் எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கான். உங்கள் வீடு வயல் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது பாட்டி. நாங்கள் போய் சுற்றி பார்க்கட்டுமா? பொங்கலா கண்ணுங்களா, போய் நல்லா சுற்றி பாருங்க. டே பிரபு, குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோ, சரியா? போங்க போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க எல்லாத்தையும். வாடா போய் சுற்றி பார்க்கலாம். எவ்வளோ நேரம்டா சும்மாவே உட்காந்துட்ருக்கிறது? போகலாம் வா. நான் ரெடி தான், வாங்க போகலாம். பட் ஆனால் இங்கே ஐஷு தூங்கிட்டு இருக்காளே, அவளை ஃபஸ்ட்டு எழுப்புங்க. என்னையா சொல்கிறீங்க எல்லாரும்? எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. சரி சீக்கிரமாக சொல்லுங்கள், போகலாம். இருங்க எழுந்துக்கிறேன். வாங்க வாங்க போகலாம். இதுதான் நான் சொன்ன இடம், தொட்டாச்சு நீங்கள் செடி. இதை நீங்கள் தொட்டிங்கன்னா எல்லாம் டப்புன்னு முடிக்கும். எல்லாம் போய் தொட்டு என்ஜாய் பண்ணுங்க. போங்க. நான் ஃபஸ்ட்டு போய் தொட்டு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது இது. வாவ், இலையெல்லாம் அழகாக க்ளோஸ் ஆகுதே. நானும் வரேன். எனக்கு பயமாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் நான் போய் தொட்டு பார்க்குறேன். தொட போகிறேன். அழகாக க்ளோஸ் ஆகிடுதே. இங்கே கொஞ்சம் தொட்டு பார்க்கலாம். இதுவும் அழகாக க்ளோஸ் ஆகிடுச்சே. நல்லா இருக்கே, ஜாலியாக இருக்குது. இங்கே வாங்க, நான் தொட்டு காட்டுறேன். பாருங்கள், இங்கே இப்போ தொட போகிறேன். பாருங்கள், தொட்டாச்சு, மூடிக்கிச்சு. இங்கே பாருங்கள், உன்னோட தொட போகிறேன். தொட்டாச்சு, மூடிக்கிச்சு. அதுங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா வெக்கம். சரி, இதுக்கு பேர் இன்னொரு பேர் கூட இருக்குது. என்ன தெரியுமா? டச் மீ நாட் பிளான்ட். நீங்களும் தொட்டு விளையாடுங்க. நான் மட்டும் ஒரே வாட்டி தொட்டுக்கிறேன். அழகாக இருக்குது. இதை பேசாமல் வீட்டுக்கு கொண்டு போயிடலாம் போலவே. ஆனால் எப்படி எடுத்துகிட்டு போகிறது? சரி, இங்கேயே பார்க்கலாம். அழகாக இருக்குது. தொட்டாச்சு நீங்கள் செடி. டச் மீ நாட் பிளான்ட். சூப்பராக இருக்குது. நான் போய் அப்படியே மேலே விழ போகிறேன். ஐயோ, குத்திருச்சே. பூஜா, அதில் முள் இருக்கும், பார்த்து. ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சதா? நாங்கள் கழனிக்கெலாம் கூட போனோம், அங்கெல்லாம் ஜாலியாக குளித்தோம். அதெல்லாம் பார்க்கணுமா? அப்போ எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.